ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஏஆர்வி ஆடியோ சிஸ்டம்ஸ். நாம் இன்றைக்கி கிறிஸ்டலோட ப்ரோலாஜிக் போர்டு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ்வினில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கள்ல, அந்த போர்டோட ஆடியோ டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மேக்ஸ்வின் கம்பெனியோட ப்ரோலாஜிக் போர்டு. இது பழைய போர்டு. ஸோ இந்த ஐசியில் பார்த்துக்குங்க. இது பழைய போர்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாஸ்டர் கண்ட்ரோல்லாம் எதுவும் போடாமல் அது வந்து ஆம்ப்லேயே இருக்குது. இதில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேஸு, ட்ரிபிள், ஃப்ரண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சரவுண்டு, சென்ட்ரு, சப்பு. இந்த கண்ட்ரோல் நம்ம சிம்பிளாக வச்சு இதிலேருந்து ஆடியோ அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆம்புக்கு போகுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்க ஆம்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி டிஜிட்டல் இன்புட் மட்டும்தான் கொடுக்க முடியும். நான் வந்து ஸ்விட்சிங் வச்சு ஆடியோ அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா இதில் கொடுத்து நான் எடுத்திருக்கேன். நான் ரிலே டைப்பில் கொடுத்துருக்கேன். பின்லாம் எதுவும் கொடுக்க கிடையாது. நான் வந்து ஆடியோ டெஸ்ட் இந்த மாதிரி பண்ணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி ஆல்ரெடி ப்ரீவியஸில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து ரிமோட் கிட்லாம் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா HDMI இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாங்க அதை பற்றி டீட்டெயில் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் ஆடியோ டெஸ்ட் செக் பண்ணி பார்ப்போம். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு சாங் ப்ளே பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு. ட்ரிபிளை ஃபுல்லாக குறைச்சிட்றேன். ஸோ ட்ரிபிள் ஏற்றுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிளை வந்து ஒரு 70% வச்சுருக்கேன். ஸோ ஆடியோ சாங்ஸ் ப்ளே பண்ணுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுலேருந்து ஒரு ஃப்ரண்ட். வெயிட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டைம் செக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரண்ட்டு மட்டும் ட்ரபிள் கொஞ்சம் எடுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் இன்னொரு சாங் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா தெளிவாகவே வருது ஆடியோ. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. லைட்டாக வந்து உங்களுக்கு நாய்ஸ் கேட்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே நான் ஒயர்லாம் கொஞ்சம் வெளியிலேயே கொடுத்துருக்கிறதுனால, மற்றபடி போர்ட்லேருந்து இந்த நாய்ஸ் எதுவும் வர கிடையாது. இன்னொரு டைம் செக் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரண்ட்டு மட்டும். மியூசிக்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து எந்த ப்ராப்ளமும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட் ஃபுல்லாக டவுன் பண்ணிவிடுவோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சரவுண்ட் மட்டும். ஆக்சுவலாக சரவுண்ட் கொஞ்சம் ஏற்றிடுறேன். சரவுண்டு வந்து நல்லாவே பிரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா சரவுண்டு வந்து பிரியும். பட் கெயின் வந்து அதிகம் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க. அந்த கெயின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவோட அதிகமாகவே இருக்குது. ஸோ கெயின் அதிகமாக இருக்குது. அதை வாங்கி நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தங்க டேஸ்ட்டை பொறுத்து. அதாவது இந்த சவுண்டு அதிகமாக இருக்கிற ஏரியாவில் ஒர்க் பண்ணுவாங்க, அங்கே வந்து ஆம்ப் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏரியாவுக்கு கெயின் ஓகே.
பட் நைஸாக சாங் கேட்கணும் அப்படிங்கிறீங்களுக்கு கொஞ்சம் கெயினை வந்து குறைச்சிக்கணும், ஏன்னா நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு அப்படி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இன்னொரு டைம் ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் சவுண்ட் எடுத்துறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சரவுண்டு செக் பண்ணி பார்த்தோம். சென்ட்ரு வந்து நெக்ஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா லெவலாக வைக்கிற வரைக்கும் ஓகே, பட் கொஞ்சம் லெவலுக்கு மேலே வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ வந்து தெளிவாக வரல. ஏன்னா வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது ரொம்ப. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்ளமாக கூட எனக்கு தெரியுது. பட் கெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுலேயும் கொஞ்சம் கெயின் குறைச்சிக்கிட்டா நீங்கள் ஃபுல் வால்யூம் ஏற்றினா கூட அந்த தெளிவான வாய்ஸ் கேட்க முடியும். இல்லைன்னா நம்ம அந்தளவுக்கு தெளிவாக கேட்க முடியாது, ஏன்னா ரொம்ப கம்மியாக வச்சே நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். இது மட்டும்தான் இதில் இருக்க ப்ராப்ளம். மற்றபடி ப்ராப்ளம் கிடையாது, நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கணும், அவ்வளோதான். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ சென்டர் மட்டும் இப்போ செக் பண்ணி பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சப்பு. ஆக்சுவலாக சப்பு நல்லாவே இருக்கும். சப்வூஃபர் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்குது. லெஃப்ட் ரைட்டும் சப்பும் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. சரவுண்டு குறைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா கெயின் வந்து அதிகமாக இருக்குது. சென்டரும் கெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதை மட்டும் நம்ம ஆல்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா பழைய போர்டில் யூஸ் பண்ணியிருந்த ஐசி வந்து பார்த்திங்கன்னா அதோட ஸ்லாட் இந்தமாரி இருக்கும். நம்பர் நான் சொல்ல விரும்பல, ஐசி இந்த ஸ்லாட் இந்தமாரி இருக்கும். இப்போ புது ஐசியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி இருக்குது. ஸோ ஐசி வேறு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதனால் கூட இருக்கலாம். ஸோ கெயின் அதிகமாக இருக்கிறது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் கிடையாது. ஸோ அதை நம்ம ஒரு பெரிய ப்ராப்ளமாக சொல்ல வேணாம். மற்றபடி ஓவராலாக பார்த்திங்கன்னா போர்டு ஓகே. ஸோ இப்போ அப்படியே லைட்டாக சரவுண்டு. சென்டர், ஃப்ரண்ட் கொஞ்சம் ஏற்றிக்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஆடியோ ரிசல்ட். நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டு கேட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஒன்ஸ் ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு சாங்ஸ் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக நான் கொஞ்சம் மீடியமாக மெலோடிஸ் தான் அதிகம் கேட்பேன். சென்டர் நார்மலாக வச்சு கேட்கும் போது ரொம்பவே தெளிவாக இருக்குது. பட் வால்யூம் ஏற்றும் போது தான் அந்த ப்ராப்ளம் வருது. அது கெயின் மட்டும் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒர்க் வருதுன்னு செக் பண்ணிட்டோம். நான் வந்து பார்த்திங்கன்னா 1 வீக்காக ரெகுலராக செக் பண்ணி பார்த்துட்ருக்கேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த போர்டை வந்து யூஸ் பண்ணுங்கள், தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட்டு டெக்னீஷியனாக இருந்தால் அதை கொஞ்சம் ஈஸியாக கரெக்ட் பண்ணிக்குவாங்க. நார்மலாக வந்து யூஸ் பண்ணுறீங்க, சரி ஓகே போர்டு நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறது வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம அதை மைண்டில் வச்சுக்க வேணாம். நமக்கு தேவையான மாரி ஆடியோவை நம்ம அதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எஸ்எம்டி டைப் இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நம்ம அதை பண்ணிக்கலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆடியோ நல்லா தான் இருக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாது. பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது குவாலிட்டியான ஆம்பிளிஃபையர் செய்யணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மேக் பண்ணி கொடுக்குறேன். இப்போ எல்லாம் கொஞ்சம் சுற்றியும் சுத்தமாக இருக்கிறதுனால நெக்ஸ்ட் வீடியோவில் ஆடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதை பற்றி நான் யோசிக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.